ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிருக்காதவங்க இப்போ தெரிஞ்சுக்கங்க. நம்ம ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கேட்லாக் வந்து நான் கொடுத்துருக்க நம்பர்லாம் வாட்ஸ்அப்பில் இருக்குது. அது என்னோடய வாட்ஸ்அப் தான். பாருங்கள், நம்மக்கிட்ட புதுசாக வந்து சபிக்கி வந்துருக்கு. சபிக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு. நம்ம போட்டில் பெரிய பெரிய போட்டில் சபிக்கி யூஸ் பண்ணுறவங்க, சின்ன போட்டில் சபிக்கி யூஸ் பண்ணுவாங்க எல்லாம், அதே சபிக்கி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து நம்ம போட்டில் போகிற ஒரு ஆளை வச்சு செஞ்சு வாங்கினது. ஸோ யாருக்காவது தேவை இருந்துன்னு சொன்னால் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் வந்து கீழே மென்ஷன் ஆகும். பாருங்களா, நம்ம கடையில் உட்காந்து தான் செஞ்சாங்க. ஸோ பாருங்கள். ஸோ யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நம்ம கொடுத்துட்ருக்கோம். லிமிட்டட் பீஸ் தான் இருக்குது. யாருக்காவது வேணும்னா இந்த சீசனுக்கு கரெக்டான இது சபிக்கி. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.